இந்த மாதிரி மசாலா கொஞ்சம் கூட பிரியாமல் ஒரு பர்ஃபெக்டான கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான சிக்கன் 65, அதுவும் வீட்லேயே ரெடி பண்ண இன்ஸ்டன்ட் சிக்கன் 65 மசாலா வச்சு செய்யணுமா? நான் சொல்கிற ஸ்டெப்ஸை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அல்டிமேட்டான ஒரு சிக்கன் 65 நீங்களும் ரெடி பண்ண முடியும். என்னோட டிஎம்ல இந்த 65 மசாலாவுக்கு அவ்வளோ டிமாண்டுங்க. உங்கள் எல்லாருக்காகவும் தான். இந்த கரம் மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே எவ்வளோன்றதை கிளியராக நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வீடியோலையும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இது கூட 3/4 கப் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். 3/4 கப் கார்ன்ஃபிளவர், 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி கிரைண்ட் பண்ணிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கு அப்புறமா ஏர் டைட்டான கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை வச்சு 65 எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? 1/4 கிலோ சிக்கன்ல 1/2 லெமன், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு சிக்கன் 65 மசாலா, கொஞ்சமா எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மேரினேஷனுக்கு டைம் இருந்தா ஊற விட்டுருங்க, இல்லைன்னா உடனே கூட எண்ணெயில பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மசாலாவை நீங்க காலிஃபிளவருக்கு யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்க. Download ShareChat.